ஹாய் வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்னோடய டேபிள் டாப் டிஷ் வாஷர் அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னோடய பர்சனல் ரிவ்யூ. இது ஒரு வோல்டாஸ் கம்பெனியோடது, டாட்டா ப்ராடக்ட். இதில் வாஷ் பண்ணுறதுக்கு 3 பொருள் தேவை. ஒன்று டிட்டர்ஜென்ட்டுங்கிற பவுடர், அதாவது சோப்பு. இன்னொன்று ரின்சைடுங்கிற பாத்திரத்துக்கு ஷைன் கொடுக்குற லிக்விட். இன்னொன்று சால்ட்டுங்கிற தண்ணியில் இருக்க உப்புத்தன்மையை போக்குறது. இந்த இடத்துல தான் நாம் டிட்டர்ஜென்ட் பவுடர் போடுவோம். இதை மூடிடுவோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிறது இந்த இடத்துல ரின்சைடுங்கிற லிக்விட் ஊற்றணும். இது ஒரு 8 பிளேஸ் மாடல், அதாவது 2 பேர்லேருந்து 3 பேர் இருக்கிற வீட்டோட ஒரு தடவை பாத்திரம் விளக்குறதுக்கு அடுக்க முடியும். இதில் இந்த ட்ரேக்கு கீழே பார்த்தீங்கன்னா, பாட்டம் ட்ரேக்கு கீழே இருக்கிற இந்த இடம் தான் சால்ட் போடுறது. இதுக்கு ஒரு ஃபனல் கொடுப்பாங்க, அது வழியாக போட்டுட்டு தண்ணியும் ஊற்றணும் கொஞ்சம். இந்த இடத்துல நம்மளோட கருவேப்பிலை அந்த மாதிரி வேஸ்ட்டு தான் கலெக்ட் ஆகிற ஃபில்டர். அதை எடுத்து அப்பப்போ 2 தடவை ஒரு தடவை வாஷ் போடும்போதும் இதை தண்ணியில் காமிச்சிட்டு ஏதாவது டஸ்ட் இருக்கான்னு பார்க்கணும். இதில் கீழே இருக்க ட்ரே ரிமூவபிள், மேலே இருக்க ட்ரே ரிமூவ் பண்ண முடியாது. கீழேயும் ஒரு ஒரு ஸ்ப்ரேயர் இருக்கும், மேலேயும் ஒரு ஸ்ப்ரே இருக்கும். கீழே இருக்க ஸ்ப்ரே மட்டும் அப்பப்போ கலட்டி நாம் டேப்பில் காமிச்சு க்ளீன் பண்ணி டஸ்ட் இருந்தால் எடுக்கிற மாதிரி பண்ணிக்கணும். மேலே இருக்க ட்ரே கழட்ட முடியாது. கீழே இருக்க ட்ரேயில் நாம் வெயிட்டான பாத்திரங்க, பெரிய பாத்திரங்க அடுக்குவோம். மேலே இருக்க ட்ரேயில் தான் கரண்டி, டம்ளர் இதெல்லாம் கீழே பாத்திரம் மாதிரி நம்ம கவுத்து வைக்கணும். அப்போ தான் கீழே இருந்து தண்ணி ஸ்ப்ரே ஆகிறது, அதில் அழுக்கெல்லாம் எடுக்கும். இதில் இருக்கிற கெமிக்கல்ஸ், இதில் இருக்கிற ஹாட் வாட்டர் வாஷ், அதை பொறுத்து தான் இது அழுக்கு போகிறது. வேறு எதுவும் ஸ்க்ரப் பண்ணி எடுக்கிற மாதிரி எதுவும் கிடையாது. அதனால் இது கொஞ்சம் தண்ணியில் ஊற போடுங்க. ஒரு 5-10 நிமிஷம் ஊற போடுங்க. நான் அக்வாகார்டோட வேஸ்ட் வாட்டர் கலெக்ட் பண்ணியிருப்பேன் பக்கெட்டில், அதில் இதை கொஞ்சம் நேரம் போட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் போடுவேன். பக்கத்துலேயே தான் நான் வச்சுருக்கேன். இது டேபிள் டாப் மாடல் தான். நான் இதில் போடுறதுக்கு யூஸ் பண்ணுறது டேப்லெட். இதெல்லாம் ஆன்லைன் இல்லை டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் எல்லாமே கிடைக்கும் இதோட வாஷ் எல்லாம். இந்த டேப்லெட்டில் 3மே இருக்கும், அதனால் எனக்கு அப்படியே டக்குன்னு இதை லோட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இட்லி பாத்திரம்லாம் நான் அப்படியே அந்த பக்கெட் தண்ணியிலேருந்து அப்படியே எடுத்து கவுத்து வச்சுருவேன். பாத்திரங்க, பிளேட்டு மாதிரி இருக்கிறதெல்லாம் சைடில் சாஞ்ச மாதிரி தான் நம்ம அடுக்கணும். ஆனால் பால் பாத்திரம் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம டைரெக்டாக கீழே பார்த்த மாதிரி கவுத்து வைக்கணும். அப்போ தான் தண்ணி பட்டு அலசும். இது மாவு பாத்திரம். இது ஒன்றுக்குள்ளே ஒன்றும் நம்ம போடலாம். ஆனால் ரொம்ப டைட்டாக பேக் பண்ணிங்க அப்படின்னா தண்ணி போகாமல் இருந்துடும். சில சமயம் நல்லா தண்ணி படாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்புண்டு. அதனால் நல்லா தண்ணி படுற மாதிரி கொஞ்சம் லூஸாக எல்லாத்தையும் அடுக்குங்க. நான் கொஞ்சம் ஜாஸ்தி பாத்திரம் தான் அடுக்கிடுறேன் இதோட அளவுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அடுக்க நல்லா கற்றுக்குவீங்க. இது டெக்னிக் தான். சில சமயம் ரொம்ப வெயிட்டாக இருக்கிற பாத்திரங்க, ரொம்ப பாத்திரம் மேலே இடிக்குது ஃபேன் மேலே அப்படின்னா அதை எடுத்துருவேன். அதை நான் கையில் கழுவ வேண்டியதாக தான் ஆகிடுது. ஆனால் வேலைக்காரவங்களுக்காக வெயிட் பண்ண வேண்டியதில்லை. எந்த டைமும் நம்ம லோட் பண்ணிக்கலாம். நைட்டில் ஒரு லோட், காலையில் ஒரு லோட் போட்டிங்கன்னா 4 பேர் இருக்க ஃபேமிலிக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாத்திரையெல்லாம் 8 பிளேசஸ்க்கு மேலே எத்தனையும் பிளேசஸ் இருக்குது. 12 பிளேசஸ் இருக்குது, 14 பிளேசஸ் இருக்குது, 16 பிளேசஸ்லாம் இருக்குது. இந்த ஃபேன் இடிக்குதான்னு நம்ம எல்லாம் அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் கீழே இருக்க ஃபேனும் மேலே இருக்க ஃபேனும் இடிக்குதான்னு பார்த்துக்கணும். ரொம்ப சின்ன பாத்திரத்தை கலந்து உள்ளே போட்டிங்க அப்படின்னா கீழே விழுந்துடும். அதனால் கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிவிடுங்க. அப்புறம் ஃபேனை சுற்ற விடாமல் பண்ணுறதுக்கு வாய்ப்புண்டு. நான் ஒரு 4 மாதத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். எனக்கு இது ஓடவே தெரியல, ஏன் வாங்கினோன்னு ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுட்டேன். நான் அரேஞ்ச் பண்ண கற்றுக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் மாத்திரை மட்டும் போடுறதுனால டைரெக்டாக இதில் கீழேயே போட்டுடுவேன், கீழ் ட்ரேக்கு கீழே. இதில் மொத்தம் 6 ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. 2.5 மணி நேரம், 3 மணி நேரம், 1 மணி நேரம் 35 நிமிஷம், அது கிளாஸ்க்காக 1.5 மணி நேரம்லாம் இருக்குது. நான் எப்போவுமே 1.5 மணி நேரம் ப்ரோக்ராம் தான் சூஸ் பண்ணுவேன். ரொம்ப ஹீட் வச்சா சில பாத்திரத்தில் ரொம்ப ஹாட் ஆகிடுது. திறந்து ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சு, திறக்கும்போது ஒரு 10 நிமிஷம் கழித்து திறங்க, ரொம்ப சூடாக இருக்கும். இது ஸ்டெர்லைஸ்டு வாஷ் தான், அதனால் ஹீட்டாக நம்ம கையில் பற்றாமல் பார்த்துக்கோங்க. பாத்திரங்கள்லாம் நல்லா பளபளன்னு தான் இருக்கும். எனக்கு என்ன, கொஞ்சம் அடுக்கும்போது சில சமயம் பொறுமை இல்லாமல் அடுக்கிட்டேன்னா
கீழே விழுந்துருது. மேலே வச்சுருக்கோம் டேபிள் டாப்புங்கிறதுனால கீழே விழும்போது வளைஞ்சு போகிறதுக்கு பாத்திரங்களுக்கு வாய்ப்புண்டு. இதில் அலுமினிய பாத்திரம்லாம் நீங்கள் போட முடியாது, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம் தான் போட முடியும். ரொம்ப குவாலிட்டியான பிளாஸ்டிக் மட்டும்தான் இதில் போடலாம். டிஷ்வாஷ் சேஃப்னு போட்டிருக்கோம் அதில். வேறு ஏதாவது நீங்கள் போட்டிங்கன்னா சுருங்கி போயிடும். அலுமினிய பாத்திரம்லாம் போட்டிங்கன்னா கலரே மாறி இருக்கும், பட் அழுக்கு எடுத்து தான் இருக்கும். பித்தளைலாம் சில சமயம் கழுவுறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப பெரிய பாத்திரம் இதில் போட முடியாது, ஏன்னா மேலே இருக்க ஃபேன் இடிக்கும். இட்லி தட்டு இதில் மாதிரி எனக்கு விளக்குறது ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஊற போட்டுட்டு நீங்கள் போட்டால் தான், இல்லைன்னா காஞ்சி போயிடும் இன்னும், ஏன்னா ஹீட்டர் படுறதுனால ரொம்ப காஞ்சிரும். இதுலேயே நிறைய பிராண்ட் இருக்குது. எல்ஜி, பாஷ், சாம்சங், ஐஎஃப்பி, நல்ல நல்ல மாடல்ஸ்லாம் இருக்குது. வோல்டாஸும் நல்லா தான் இருக்குது. எல்லாமே மோராரில் சேம் தான். சிலது இப்போ ரொம்ப மாடர்னாக, இது நான் வாங்கி ஒரு 1.5 வருஷம் ஆயிடுச்சு. ரொம்ப மாடர்னாக ஸ்ப்ரே பண்ணுறதுல 3D வாஷ் அந்த மாதிரிலாம் இருக்குது. டெம்பரேச்சர் தனியாக சூஸ் பண்ணுறது எல்லா மாடலில் இருக்குது. பார்த்திங்கன்னா மாவு பாத்திரம், அதுக்குள்ளே இந்த செம்பெல்லாம் போட்டு வச்சுருந்தேன், எல்லாமே க்ளீனாக வாஷ் ஆகிடுச்சு. டிஷ்வாஷர் வாங்கலாமா வேணாமான்னா நம்ம வேலைக்காரவங்களுக்காக எதிர்பார்த்து இருக்க வேண்டியதில்லை. பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு இதுக்கு செலவாகிறது எலக்ட்ரிசிட்டி பில் ஒரு 100 ரூபான்னு வச்சா கூட பவுடருக்கு ஒரு 600 ரூபா. உங்களுக்கு சூட் ஆகிற விலை, டிசைன், சைஸ் பார்த்து வாங்குங்க.